வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். லாஸ்ட் டைம் வந்துட்டு நான் ஷாப்பிங்ல வந்து வாங்கியிருந்தேன் ஒரு தையல் மிஷின். நீங்க பார்த்துருப்பீங்க. எலக்ட்ரிக் தையல் மிஷின். ஸோ அது வந்துட்டு நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா, $199 $199 அப்படின்னா, நம்ம ஊர் காசுக்கு வந்து நியர்பை $4500 வரும். ஸோ $4500க்கு இது ஒர்த்தா? எப்படி இருக்கு? அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்? இது எல்லா பத்தின டீட்டெயில்டு ரிவ்யூ வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலில் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா, கத்தாரை பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணிட்டு வரும். பாருங்கள், பிடிச்சிருக்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்கமிங் டேஸில் நம்ம சேனலில் செம்மையான வீடியோஸ்லாம் வரப்போகுதுங்க. ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வந்து செம்மையான ஒரு பிளேஸ் எல்லாம் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி உங்களோடய அதை வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். அதெல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தையல் மிஷின் வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அன்றைக்கி வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. நான் அப்புறம் இது பண்ணவே இல்லை. எனக்கு வந்து இந்த தையல் மிஷினில் பெருசாக எதுவும் தெரியாது இல்லையா, அதனால சரின்ட்டு இப்போ ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மிஷினில் வந்து தைக்கிறாங்க. சரி, அப்படியே அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அப்படியே என்னென்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலாக வெயிட்டுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்படியே ஜஸ்ட்டு நம்ம கையிலே வந்துட்டு, ஆனால் ஒரு கையில் தூக்க முடியாது, 2 கையில் தூக்குற அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து உடையக்கூடாதுன்றதுக்காண்டி அந்த தெர்மோகால் பாக்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம தையல் மிஷின். ஓப்பன் பண்ணியாச்சு, ஒரு வழியாக அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட வந்தது வந்து இந்த பெடலு ஒயர் கனெக்ஷன் கொடுக்கறது. இதை நம்ம போட்டுட்டோம்னா நமக்கு வந்து மிஷின் வந்து ஆன் ஆகிடும். இதுக்குள்ளே வந்து நீடில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த ஊசி உடஞ்சிச்சுன்னா அதுக்கான மாற்றிக்கலாம். பட் வந்து நம்ம ஊருக்கு போனால் நம்ம எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி இது வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. அதாவது இந்த நீடில் வந்து எப்படின்னா, ஊருக்கு போனால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும் வாங்கும் போது. அதாவது இது வந்து உருட்டை டைப்பா இல்லைன்னா பட்டை டைப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வந்து இந்த தடவை நான் 2மே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு தான் இது வந்து பாருங்கள், இந்த இது வந்து பட்டை டைப்பா இல்லை உருட்டை டைப்பா அப்படின்றது வந்து இருக்குது. இதை நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா, இதை பார்த்து நம்ம வாங்கிட்டு வந்துக்கணும். ஓகே, நான் கூட நிறைய என்னென்னமோ கொடுப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் ஓப்பன் பண்ணது பொசுக்குன்னு ஆயிடுச்சு. இது 2 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இல்லாமல் 3 இது கொடுத்துருக்காங்க, 3 பாபின்ஸு. அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் டைப்பில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். ஆனால் நம்ம வந்து ஸ்டீல் டைப் மெட்டலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாபின் வந்து இதுக்கு செட் ஆகலை. நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், வாங்கிட்டு வந்து வச்சு வேஸ்ட்டாக தான் போச்சு. ஸோ வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் இருக்கிற பாபின் தான் இதுக்கு செட் ஆகுது. அதாவது அந்த பெரிய மிஷின் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு தான் வந்து அந்த ஸ்டீல் டைப் வந்து செட் ஆகுது. இது வந்து இதுக்கு செட் ஆகலை. ஓகே, அண்ட் தென் வந்து இது இருக்குல்ல, இந்த இது வந்து சிங்கிள் ஃபூட்டர் சொல்லுவாங்க. இது வந்து நம்ம எம்ப்ராய்டரி பேஸ்ட் இல்லை ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி ஏதாச்சும் நம்ம துணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும். அதுக்கு வந்து இந்த ஃபூட்டர் வந்து யூஸ் ஆகும். இது வந்து பட்டன்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி இதுக்கு யூஸ் ஆகும். அப்போ இதில் ஸ்டிச் பண்ணிக்கலாமா? இதெல்லாம் யூஸ் ஆகாது. பட் இப்போதைக்கு நம்ம நிறையா தைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா தான் இது இந்த 2 ஃபூட்டர் யூஸ் ஆகும். இந்த ஸ்டீல் இது வந்து நூல் கோக்கிறதுக்கு. ஆக்சுவலாக இது வந்து நானே யூஸ் பண்ணது கிடையாது, எப்படி யூஸ் பண்ணுறதும் தெரியாது. நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா இதெல்லாம் உள்ளே வச்சிடலாம். மோஸ்ட்டாக ஸ்டார்டிங் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இப்போ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. ஸோ இதை நம்ம ஆனால் சேஃப்டியாக வச்சுக்கணும். அந்த பர்பஸுக்காக இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. ஓகே, இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. அதை நம்ம எப்படி ஓப்பன் பண்ணால் இந்த இடத்துல ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சைடு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எப்படின்னா இந்த பக்கம் என் கை எப்படி இருக்குது, இந்த பக்கம் ஏரோ மார்க் லெஃப்ட் சைடில் போகிற மாதிரி. அதை லெஃப்ட் சைடில் போகிற மாதிரி இப்படி புஷ் பண்ணிட்டிங்கன்னா இப்படி ஒரு ஸ்டோரேஜ், அதை வந்து இது உள்ளே வச்சுருங்க. ஓகேங்களா? இதை வச்சுட்டு இது உள்ளே போட்டுருங்க. போட்டிங்கன்னா அது சேஃப்டியாக உள்ளே இருக்கும். நம்ம தேட தேவையில்லை அப்பப்போ.
ஓகேங்களா. நம்ம ஊரில் அவ்வளோ பெருசுக்கு மிஷின் இருக்கும், இங்கே இத்தனோண்டு பாக்ஸில் எல்லாத்தையும் வச்சு முடிச்சுட்டாங்க. பண்ணியாச்சு. இதோட வேலை முடிஞ்சிடுச்சு. ஓகேங்களா. இப்போ என்னோட ஃப்ரெண்டு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க இது வந்து எப்படி தைக்கணும்னு. எனக்கு வந்து இது தெரியாதுங்க. நம்ம ஊரில் காலில் மிதிப்போம் இல்லையா, அதுதான் எனக்கு தெரியும். இது இந்த இடத்துல ஒயிட் இருக்கு, கொஞ்சம் பின்பக்கமாக காட்டுங்க. இது வந்து இந்த பிளேட் வந்து தூக்குறதுக்கும் இறக்குறதுக்கும் இருக்கும். கீழே இருக்கிறதா? இறக்குறது தூக்குறது. ஓகேவா. துணி வச்சுட்டு நம்ம இப்படி இறக்கணும், துணியை வச்சுட்டு ஏற்றணும், அதுக்காக அது. ஓகே ஓகே. பாபின் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. இதை நம்ம இப்போ த்ரெட் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அது எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பிளேட்டு. ஸோ இதை வந்து போடுறது இப்படி இப்படி இழுத்தோம்னா, சும்மா ஜஸ்ட் அழுத்தி இழுத்தோம்னா இது எடுத்துடலாம். மறுபடியும் ஃபிட் பண்ணோன்னா ஜஸ்ட் இப்படி அழுத்தி போட்டோம்னா போட்டுக்கலாம். ஓகேவா. இப்போ இதெல்லாம் வந்து நம்மளோட ஸ்பீடுக்காக. ஓகேவா. இது வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து நம்ம வந்து ஸ்டிச்சஸ் வேணும் அப்படின்றதுக்காக. இது நான் ஸ்டிச் பண்ணும்போது 4ல் வைப்பேன். ஓகேவா. இது வந்து ஒவ்வொரு டைப் ஆஃப் ஸ்டிச்சஸ். இது வந்து நமக்கு இது ரொம்ப பொடியாக வரும் இந்த ஸ்டிச்சஸ்ஸு. 6ல் வைக்கணும்னா, 7ல் வைக்கணும், அதுக்கேற்ற மாதிரி. ஒரு 11ல் வச்சோன்னா கொஞ்சம் மீடியமாக நமக்கு பிரிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ 11ல் தான் நான் வைப்பேன் எப்பயுமே. அதுக்கப்புறம் இதிலே வந்து நமக்கு ஜிக்ஸாக் ஸ்டிச்சஸ்ஸு, இந்த ஜிக்ஸாக்லாம் நம்ம ஓவர்லாக் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு சைடு மட்டும் சிங்கிள் ஃபூட்டரு அந்த மாதிரி ஸ்டிச்சஸ்க்கெலாம் இந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் யூஸ் ஆகும். இந்த ஜிக்ஸாக்கே வந்து நம்ம வந்து ஜஸ்ட் எதாவது டிசைன் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா. இது வந்து இது வந்து பேக் ஸ்டிச் போடுறதுக்காக. இது அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும் போது நமக்கு தெரியும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இது ஒரு அழுத்தணும்னா பேக் ஸ்டிச் மாதிரி, நம்ம ஊரில் இந்த தையல் சொல்கிறாங்க, அந்த கட்டு தையல் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி போடுறது வந்து இது வந்து நமக்கு வந்து பாபின் ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த யூஸு. இதில் நூல் போட்டு இந்த பக்கம் தள்ளினாதான் அது போயிட்டு ஃபிக்ஸ் ஆகும். அப்போ தான் நம்ம வந்து நூல் ஃபில் பண்ண முடியும். பாபின் வந்து ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா. இது வந்து த்ரெட்டு வந்து போடுறதுக்கு இந்த இடம். ஓகே. இப்படி மேலே இழுத்து விட்டு த்ரெட்டு போடணும். அதுக்கும் தூக்கிறதுக்கான இது இந்த சைடு. இந்த சைடு இதுதான் நம்ம மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். ஏன்னா வந்து நீடில் உள்ளே இறக்கி துணி உள்ளே இறக்கிறதுக்கு தூக்கிறதுக்கு அது வந்து இது. இப்போ அது எப்படின்னு நம்ம பண்ணலாம். ஓகேவா. இப்போ நம்ம வந்து ஃப்ளக் பாயிண்ட்டை வந்து சொருவலாம். ஓகேங்களா. இப்போ நம்ம ஃப்ளக் பாயிண்ட் போடுறோம். ஃப்ளக் பாயிண்ட் போட்டுட்டு பாபின் எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து துணி எப்படி தையல் போடுறதுன்றதை பார்க்கலாம். ஓகேவா. ஓகே. வந்து நம்ம ஃப்ளக் அங்கே அந்த ஃப்ளக் வந்து அங்கே வந்து சொருவிட்டோம். இப்போ மிஷினில் வந்து இந்த இடத்துல வந்து போடணும். ஓகே. இது போட்டிங்கன்னா உள்ளே சொருவிடும். இது வந்து லைட்டு போட்ட பிறகு லைட் எரியும். ஓகே. நமக்கு நீடெல்லாம் வந்து நமக்கு கண்ணு தெரியல, உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு த்ரெட்டை இன்சர்ட் பண்ணுறதுக்குன்னா நம்ம லைட்டு போட்டுக்கலாம். யூஸ்வலாக ஆனால் லைட்டு போட்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஓகே. இப்போ இதுதான் பெடல். நம்ம காலால் இப்போ நாங்கள் கீழே உட்காந்துருக்கோம். நம்ம ஆனால் டேபிள் வச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு பெடல் இது பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கார்த்திகை அழுத்த இங்கே மேலே சுற்றுது. அழுத்துங்க கார்த்திகை. த்ரெட்டு அங்கே நீடல் எல்லாமே ப்ராசஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து த்ரெட்டு வந்து சுற்றலாம். ஃபஸ்ட்டு இங்கே இப்படி இருந்துச்சு, இதை மேலே ஏற்றிட்டு த்ரெட்டை போடுறோம். த்ரெட்டு வந்து இந்த டைரெக்ஷனில் இருக்கணும். ஓகேவா. ஓகே. லெஃப்ட் சைடில் போகணும். ஸோ பாபினுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இது செகண்ட் ஸ்டெப். இது இந்த இடத்துல போடணும். ஓகேவா. இது ஃபஸ்ட்டு இது வந்து ஃபஸ்ட்டு போடுறோம். அப்புறம் இது, அதுக்கப்புறம் இதை இப்படி ஒரு சுற்றிட்டு இப்படி கொண்டு வரணும். பாபின் போட்டுட்டு இந்த டைரக்ஷன்லேயே கொண்டு போய் இப்படி ஒரு சுற்றிட்டு அப்புறம் கொண்டு வந்து இந்த பாபினுக்கு கீழ் பக்கமாக வந்து நம்ம இப்போ நூலை வந்து இது பண்ண போகிறோம். சுற்றணுமா? ஆமாம், முடிச்சு போடணும். ஓகே. ஓகேவா. இடத்துல கீழே ஒரு ஓட்டை இருக்குது. கீழே தான், மேலே போடக்கூடாது. மேலேயும் ஓட்டை இருக்கும். கீழே நமக்கு எப்படி டைரக்ஷன் இருக்கோ ஒரு முடிச்சு போடுறேன். ஓகேங்களா. முடிச்சு போட்டுறேன். ஒரு 2 முடிச்சா போட்டுருங்க. இதுதான் ப்ரொசீஜர் எல்லாத்துக்குமே. பாபின் வந்து அப்போ தான் போடும் போது அவராமல் இருக்கும். ஓகேங்களா. இப்போ இது கீழே போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் இப்படி சுற்றணும். ஒரு சுற்று இல்லை 2 சுற்று இப்படி சுற்றிட்டு இது இந்த பக்கம் வச்சுக்கணும். இந்த பக்கம் வச்சுட்டு போடணும். இப்படி போட்டுட்டு அப்புறமா இதை இப்படி தள்ளி விட்டுடணும். அப்போ தான் பாபின் ஒர்க் ஆகும். ஓகேங்களா. இப்போ நம்ம பெடல் பண்ண போகிறேன் நான். ஓகே. நம்ம ஊர்லலாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இங்கே ஈஸியாக முடிஞ்சிருச்சுல. ஒரு குச்சை வச்சு நம்ம சுற்றிக்கிட்டு இருப்போம். இங்கே ஒரு இது அழுத்தின உடனே நம்மளுக்கு நூல் சுற்றிடுச்சு. நல்லா அழகாக சுற்றுது. இதுவே வந்து ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே. ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அதுவே ஒரு மாதிரி சத்தம் கேட்டு அதுவே நின்றுடும். அப்புறம் நின்ற பிறகு மறுபடியும் இப்படி புல் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துட்டு நமக்கு இங்கே சைடில் வந்து கட் பண்ணுறதுக்கு இருக்குது. ஓகே, அதை த்ரெட்டை கட் பண்ணுறதுக்கு. பட் நம்ம ஆனால் சிசர் வச்சுக்கணும், அதுலேயே நம்ம எல்லாத்தையும் கட் பண்ண முடியாது. ஸோ சிசர் வச்சுக்கணும். இப்போது என்ன பண்ணணும்னா இந்த நூலை அகெயின் எடுத்துட்டு அகெயின் மறுபடியும் இப்படி மறுபடியும் இப்படி சுற்றுறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் 2 போட்டிருக்க ஆரோ இப்படி வருது. அப்புறம் கீழே இந்த இந்த இது இருக்குல்ல பட்டன், இதில் வந்து ரோல் பண்ணுறீங்க. ரோல் பண்ணிட்டு ஷூ 3 ஸ்டெப்பு, மேலே வந்து 4 ஸ்டெப் வருது. 4 ஸ்டெப் வந்து இது உள்ளே போடணும். இந்த இடத்துல ஒரு வளைவாக ஒரு இது இருக்கும். ஓகேங்களா, அது உள்ள நீடில் வந்துட்டு அப்புறம் கீழே கொண்டு வந்து அதுக்கப்புறம் த்ரெட் உள்ளே போடணும். த்ரெட்டு வந்து நூல் உள்ள பின்னாடி பக்கமாக பார்க்குற மாதிரி போடணும். ஓகேவா? நாளைக்கா ஓகே போட்டு அப்படி பின் பக்கமாக விட்டுரும். அதுதான் நூலோட ப்ரொசீஜர். ஓகே, அகைன் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நூலை போடுறோம். நூலை போட்டு இப்படி இந்த பக்கம் வரணும். வந்துட்டு இங்கே 1ன்னு இருக்கு பாருங்க, அதில் போடணும். இது உள்ள சுற்றக்கூடாது, தைக்கும் போது இது உள்ள சுற்றக்கூடாது. பாபினுக்கு மட்டும்தான் இந்த இடம். அப்புறம் இப்படி வரணும், கீழே வரணும். அகெயின் இது உள்ள ஒரு ரொட்டேஷன் கொடுத்துட்டு அப்புறம் மேலே போயிட்டு அப்புறம் அந்த இடத்துல ஒரு மெட்டலில் ஒரு பாயிண்ட் இருக்குது, அது உள்ளே போட்டு கீழே கொண்டு வந்து பின்பக்கமாக ஃபேஸ் பண்ணுற மாதிரி நூலை விட்டுட்டு அப்படியே பின்னாடி விட்டுறணும். ஓகேங்களா? ஓகே. அப்புறமா வந்து இப்போ பாபின் வந்து இப்போது இப்படி ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இந்த பிளேட்டை எடுக்கிறோம். இப்போ பாபின் உள்ளே போடுறோம். இந்த இடத்துல ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது உள்ள இந்த தெரியுதா ரஞ்சினி உங்களுக்கு? இது உள்ளே இப்படி ஒரு பிளேட் இருக்கும், அது உள்ளே போடணும். ஓகேங்களா? போட்டுட்டு அப்படியே விட்டுடணும். விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடணும். ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டிச்சஸ் பண்ணலாம். துணி வச்சிட்டோம். துணி வச்சுட்டு இதை வந்து கீழே பிளேட்டை வந்து இது பண்ண போகிறோம். நீடில் உள்ளே இறக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நான் வந்து பெடல் பண்ணுறேன். சூப்பர், ஃபஸ்ட்டு தையல் போட்டாச்சு. ஓகே, இது வந்து 11ல இருக்கு. ஓகேவா? இது நார்மல் இருக்கு. நான் பிரஸ் பண்றேன். இருப்பா. ஓகே, கீழே சகன் பொறுமையா பண்ணு. அடுத்து விசாகன் பெடல் பண்ணிக்கிட்டு இருக்கான். பெடல். ஓகே, தையல் மிஷின் அன்பாக்ஸ் பண்ணது, எப்படி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னென்ன திங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். இது வந்து நான் ஆஃபரில் வாங்கினேங்க. இதோட யூஷுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரியால். ஆஃபர் டைம் அப்படின்றதுனால வந்து எனக்கு 199 ரியாலுக்கு கிடைச்சிது. எப்பயுமே இந்த ஆஃபர் இருக்காது, அப்பப்போ தான் போடுவாங்க. ஸோ அது எப்போ நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். இப்போ தானே நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. என்னோடய ஃப்ரெண்டு வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாடல் இதே இது. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நான் கேட்குறேன் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு. நீங்கள் சொல்லுங்கள், இது தானேப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இதுதான் யூஸ் பண்ணுறேன். சேம் இதே பிங்க் தான் யூஸ் பண்ணுறேன். இது நல்லா அட்வான்ஸ்டாகவும் இருக்குது. இதுலேயே நமக்கு வந்து நல்லா திக்கான கிளாத்ஸுமே ஸ்டிச் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சில கம்மி ரேட்டில் நம்ம ஊர்லலாம் வாங்குவோம்ல, 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு அந்த மாதிரிலாம் நம்ம ஆன்லைன்லாம் போடுறாங்களா, அந்த மாதிரி ஸ்டிச்சஸ்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க எலக்ட்ரிக்கல் இது வந்து அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிரதர் வந்து நல்லா பிராண்டடானது. இது நல்லா ஸ்டிச்சஸும் நல்லா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காகவும் விழும். ப்ளஸ் வந்து நல்லா திக்கான கிளாத்ஸ், ஜீன்ஸ் மெட்டீரியல் கூட நம்ம ஜீன்ஸ் வெல்வெட் மெட்டீரியல் அதெல்லாம் கூட ஸ்டிச்சஸ் போடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானே வந்து கார்த்தியாட்ட கேட்டு தாங்க வாங்கினேன். அவங்க சொன்னாங்க இந்த பிரதர்ஸ் இதில் ஜேவி 1400 வாங்குங்க, நான் அதான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக அவங்க வந்துட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணுறாங்க. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அப்போ அவங்களுக்கு எல்லாம் தெரியுமே அப்படின்ட்டு தான் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய்.